Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு simple and tasty delicious எப்படி வேணா சொல்லலாம் ஒரு sweet recipe பார்க்கலாம். காசி ஹல்வா எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து வெள்ளை பூசணிக்காவை எடுத்திருக்கேன். இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து 1.5 கிலோ இருக்கிற வெள்ளை பூசணிக்காய். இதை நான் துருவி எடுத்து அளந்து பார்க்குறப்போ ஒரு 4 கப் அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு. நான் வந்து தண்ணி எதுவும் புளியாமல் அப்படியே தான் எடுத்திருக்கேன். அப்புறம் அதுக்கு ஈக்குவலாக வந்து 2 கப் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம், இல்லைனா ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து கொஞ்சம் லைட்டாக உருகின பிறகு இதில் வந்து நம்ம வந்து துருவி வச்சிருக்கிற அந்த பூசணிக்காவை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 கப் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதிகமாக கூட பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பத்துக்கு பிரகாரம். ஸோ நான் வந்து சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து அது அதிகமாக விட ஆரம்பிச்சிருக்கு. பூசணிக்காய் வந்து எப்பவுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து நிறைய விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேயே வந்து அது குக் ஆகிக்கும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த தண்ணியும் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ இது வந்து நல்லாவே குக் ஆகுது பாருங்கள். நான் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி வந்து அது பூசணிக்காய் வந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு மாதிரி நல்லாவே வந்து நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லாவே வந்து நான் வந்து நல்லா கைவிடாமல் கிளறி குக் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து ஒரு 1/4% வந்து வெந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்து அது தண்ணியெல்லாம் வந்து அது இஸ்துட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஸ்டவ்வோட ஃப்ளேமை வந்து கொஞ்சமாக லோ ஆக்க போகிறேன். அதாவது மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அது வந்து அடி பிடிக்கிற சான்சஸ் அதிகம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் போல் ஆயிருக்கு. பூசணிக்காயில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து அது நல்லாவே இஸ்துட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து சர்க்கரையை சேர்க்க போகிறேன். நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த குவான்டிட்டிக்கு வந்து 2 கப் சர்க்கரையை சேர்க்க போகிறேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். ஆனால் 4 கப்புக்கு 2 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அதனால நான் வந்து 2 கப் சர்க்கரையை போட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நம்ம சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மறுபடியும் வந்து அது வந்து சர்க்கரை மெல்ட் ஆகி மறுபடியும் தண்ணி மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் அது வந்து மறுபடியும் கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ்லேயும் நான் வந்து ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து லோ டு மீடியம் ஹீட்டில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரையெல்லாம் வந்து உருக ஆரம்பிச்சு நல்லாவே வந்து ஓரளவுக்கு தண்ணி ஆயிட்டிருக்கு. இன்னுமே வந்து கிறிஸ்டல்ஸ் அங்கங்கே இருக்குது. நல்லாவே அது வந்து உருகி ஃபுல்லாகவே வந்து தனித்தனியாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து நம்ம வந்து ஒரு 15 மினிட்ஸ் குக் பண்ண போகிறோம். 15 மினிட்ஸ் குக் பண்ணால் ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம சர்க்கரையை சேர்த்து வந்து ஒரு 5 மினிட்ஸ் போல் ஆயிருக்கு. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். என்கிட்ட குங்குமப்பூ இல்லாததால் நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு ஆப்ஷனல் ஸ்டெப் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டான்னா விட்டுடலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக லைட்டாக மஞ்சாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் என்கிட்ட ஃபுட் கலர் இருந்ததால் நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 to 5 ட்ராப்ஸ் அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ண போகிறேன். இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்க்கு இது குக் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 மினிட்ஸ் போல் ஆயிருக்கு. இன்னுமே கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்குது. இன்னும் நம்ம வந்து கிளற போகிறோம். இப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்க நம்ம வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சி அந்த ஃப்ளேவரே கொஞ்சம் மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 மினிட்ஸ் போல் ஆயிருக்கு. இன்னுமே வந்து நல்லாவே வந்து கெட்டியாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் நெய்யை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கூட நம்ம வேக வைக்க போகிறோம். இன்னும் 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சா ரெடி ஆகிடும். ஸோ நான் வந்து நெய்யை வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கிற அளவுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது வந்து நெய் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் ஆகிட்ட பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருந்த நெய்யெல்லாம் நல்லாவே அப்சர்வ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய்யில் வந்து ஒரு 5 பாதாம் ரஃப்லி சாப் பண்ணுது, அதுக்கப்புறம் 5 கேஷ்யூஸை ரஃப்லி சாப் பண்ணி கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வறுத்து வச்சுருந்தேன். அதையும் இந்த ஸ்டேஜில் நான் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
அவ்வளோதான். இத நீங்க வந்து சூடா கூட சர்வ் பண்ணலாம். இல்லன்னா ஃப்ரிட்ஜ்ல கொஞ்ச நேரம் வச்சுட்டு கோல்டா கூட சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிய ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தேங்க் யூ ஃபார் வாட்சிங்.